ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்களில் அடுத்த ஒரு 5 நாட்களுக்கு மழை பெய்யும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யும் இதை பற்றின முழுவதும் இந்த வீடியோவில் பார்ப்போம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நாளைக்கு திருவாரூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்களில் இன்று மற்றும் நாளைக்கும் ரொம்பவே கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்களான புதுவை, காரைக்கால் போன்ற மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களான புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் அடுத்த ஒரு 3-2 நாட்களுக்கு ரொம்பவே கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 4-5 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் பொறுத்தவரைக்கு நிறைய மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யும். அதே போல் நான் இப்போ சொன்ன மாவட்டங்களான ஒரு சில மாவட்டங்களில் ரொம்பவே கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையை பொறுத்தவரைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 2-3 நாட்களுக்கு பரவலாக மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸ் வரையும் இருக்கும் அப்படின்னு தற்போது வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு 7-8 நாட்களுக்கு பரவலாக மழை பெய்யும். அதே போல காரைக்கால் மற்றும் டெல்டா பகுதியில் ஒரு சில மாவட்டங்களில் அடுத்த ஒரு 7 நாட்களுக்கு ரொம்பவே கனமழை பெய்யும் அப்படின்னு தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற செய்திகள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.